ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த வண்டி சர்வீஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பென்ஸில் 212 C200 CJன்னு சொல்லுவாங்க. இந்த வண்டியோட மாடலு இது வந்து பெட்ரோல் வண்டி. இதோட இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா M272 இன்ஜினு. இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பம்ப்பு தான் வந்து லீக்கு. அது வந்து கம்ப்ளீட்டாக நம்ம கழட்டியாச்சு. இதுக்கப்புறம் வாட்டர் பம்பு வந்து நம்ம மாட்டிட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது போல் உங்களுக்கு உங்கள் வண்டி ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் ப்ராப்ளம் இருந்தாலும் நாங்கள் ஆன் டைம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளாட்டுக்குள்ளே தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ஸ்பாட்லேயே வந்து நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தாலும் இல்லை வேறு எதனா வண்டி சர்வீஸ் பண்ணணும், லக்ஸரி வண்டி ப்ரீமியம் வண்டி சர்வீஸ் பண்ணணுன்னாலும் நம்ம நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுறேன்.